வணக்கம் மக்களே! இது நம்ம குகன் விவசாயி யூடியூப் சேனல். எல்லாம் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா, சரியா அந்த கொஞ்ச நாள் வந்து பார்த்தீங்கன்னா, வீடியோ நம்மளால போட முடியலைங்க. என்ன காரணம்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஷெட் ஒர்க் போயிட்டுருக்குங்க. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா, கால் பண்ற கஸ்டமருக்கு நம்ம சரியா ரெஸ்பான்ஸ் பண்ண முடியலைங்க. அதே மாரி கரெக்ட்டான டைம்ல நான் வீடியோ அப்லோட் பண்ண முடியலைங்க. தயவு செஞ்சு மன்னிச்சுக்கங்க. நம்மளுடைய ஃபாலோவர்ஸ்க்கு ஒரு சில பேத்துக்கு தெரிஞ்சிருக்கலாங்க, நம்ம ஷெட் ஒர்க் போயிட்டுருக்கு அப்படின்ட்டு. ஆனா நீங்க நினைக்கலாம், என்ன குகன் ரொம்ப நாளா ஷெட் ஒர்க் போ மாட்டிருக்கு அப்படின்ட்டு. என்னங்க பண்றது? கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா, எல்லாமே ஒர்க் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா தான் வந்து பார்த்தீங்கன்னா, மூவ் ஆயிட்டு இருக்குங்க. ஆல்மோஸ்ட் ஒரு 70% ஆஃப் ஒர்க் முடிஞ்சுங்க. இன்னும் ஒரு 30% பேலன்ஸ் இருக்குங்க. சிம்பிளா சொல்லணும்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம தூக்கி விடுறதுக்குலாம் ஆள் இல்லைங்க. நம்ம விழுந்தா நம்ம தான் எந்திரிக்கணும் அப்படிங்கிற மாரி தாங்க. சரிங்க, இந்த வீடியோல நான் அடுத்து ஒரு இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம் சொல்லிடுறேன். என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த டைம்ல கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா, உங்க சிக்ஸுக்கு ஃபவுல் பாக்ஸ் வேக்சின் கம்பல்சரி போட்டுருங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா, சிக்ஸுக்கு கொஞ்சம் அம்மை நோய் வந்து பார்த்தீங்கன்னா, அதிகமா வந்து எல்லாத்துக்குமே பரவிட்டு இருக்குங்க. இந்த டைம்ல கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா, சிக்ஸுக்கு வேக்சின் போட்டுருங்க. கம்பல்சரி ஃபவுல் பாக்ஸ் வேக்சின் வந்து 45 டேஸ்ல தான் போடணும் அப்படின்னு இல்லைங்க. ஒரு 30 டேஸ் ஆச்சுனாலே வந்து பார்த்தீங்கன்னா, கம்பல்சரி போட்டுருங்க. ஏன்னா அதுக்கு கீழ இருக்கிற சிக்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா, அம்மை நோய் வந்துட்டு இருக்குங்க. இன்னைக்கு நம்ம டெலிவரி குடுத்தது டோட்டலா 3 கஸ்டமருக்குங்க. ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா, ரிட்டர்ன் கஸ்டமர் தான். காரைக்காலுக்கு அனுப்பிச்சது ஒரு 6 சிக்ஸ் அனுப்பியிருந்தோம். 6மே டிஃபரெண்ட் கலர் அனுப்பியிருந்தோம். அடுத்து ஈரோடு கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா, டைரக்ட்டா ஈரோடு பஸ் ஸ்டாண்ட்லயே வந்து பார்த்தீங்கன்னா, ரிசீவ் பண்ணி வாங்கிட்டாங்க. அடுத்து கிருஷ்ணகிரிக்கு 4 சிக்ஸ் நம்ம சேஃபா டெலிவரி குடுத்துட்டோங்க.